இல்லை அவளை இன்றைக்கி மாட்டு பொங்கலுக்காக எங்கள் லட்சுமி வந்து குளிப்பாட்டிட்டு இருக்கிறாரு சின்னவர். ரெண்டு மாடையும் குளிச்சுட்டு அலங்காரம் பண்ணி கவர் எல்லாமே இன்றைக்கி மாற்றணும். தண்ணி குளிச்சுடுறது உடம்புல தண்ணி படக்கூடாதுங்கிற ஒரே சேட்டை பாருங்க. ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது. குறும்புன்னா ஜாஸ்தி, தண்ணி மட்டும் ஆகாது இவங்களுக்கு. காலில் மட்டும் அடித்தா கம்முன்னு நின்றுக்குவாங்க. இப்போ சோப் போட்டு குளிச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து வேப்பெண்ணெய் சோப்புன்னு இருக்குது. இதுக்காகவே அந்த சோப்பு போட்டு நீட்டாக குளிச்சிட்ருக்குறோம். குளிச்சுட்டு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொம்புக்கு வந்து எல்லோரும் பெயிண்ட் அடிக்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்காக வந்து ஒரு சுண்ணாம்பு அடிக்கிற கல் சுண்ணாம்பு அப்படியே காமிச்சிட்டு சும்மா டச் பண்ண மெதுவாக அதை தொடச்சிடு. ரெடி. பா ஒட்டவே மாட்டேங்குது. அதை போடு அதை செட் ஆகிக்கு. அது கீழே வரைக்கும் கொடு. அந்த இது வந்து இந்த பூச்சிகள் வந்து உட்கார்றத வந்து தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நாம் வந்து கல் சுண்ணாம்பு தான் அடிச்சுக்கிறோம். சரி வா, அடுத்த மாடு கடிக்க போகிறோம். இது வந்து லட்சுமிக்கு படிக்கிறோம். ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க அவங்க. இரு பார்த்து இங்கே வா. படக்கு டச் பண்ணுப்பா. விட்ரு. இது குறும்பு பண்ணுது ரொம்ப. பாருங்கள், எல்லாமே புது கயிறு இப்போ போடுறோம். வந்து நூல் கயிறு, எனக்கு நைலான் கயிறு எனக்கு பிடிக்கல. இது நல்லா இருக்குது, கெட்டியாக 45 ரூபா. இது தும்பு கயிறு ஒன்று நூல்லேயே போட்டாச்சு. இது முகர கயிறு, அதுபோக கழுத்து கயிறு, இது எல்லாமே வாங்கிட்டோம். மாட்ட போகிறோம். 2 செட் வாங்கியிருக்கு. இது அவ்வளோதான், கழுத்து கயிறு போட்டாச்சு. இந்த இது பழைய கயிறு கழட்டணும். கொஞ்சம் வாயை திறக்காம கட்டுங்க, லூஸா. வாய் கொஞ்சம் லூஸாக இருக்கிற தொண்டையை கடிக்க.
இப்படி இருந்தால் தான் இதை காமிக்க முடியும். இப்போ புது கயிறு போட்டாச்சு, மகரக்கயிறு போட்டாச்சு, கழுத்து கயிறு மாட்டியாச்சு. பல சவுருங்க இதை எடுக்கிறதுக்கு அதை எடுத்துக்கலாம், வெளியே எடுத்துக்கலாம். பிடிக்கிறியா நீ? பிடிக்கலக்கே. சரி, போட்டாச்சு. இப்போ பழசு எடுக்கிறோம். காமாட்சி குளிச்சாச்சு. இப்போது லட்சுமி வந்து குளித்து இப்போது காய வச்சு, இப்போ இதுக்கும் அதே மாதிரி கழுத்து கயிறு, முகரக்கயிறு, தும்பு கயிறு, அதுபோக நீளமான கயிறு எல்லாத்தையுமே புதுசாக ஒரு செட்டு இப்போ மாற்றிட்டு இருக்கிறோம். இப்போ காலையிலேருந்து இதுக்கு குளிச்சுறதுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கே இதுக்கு டைம் சரியாக போயிடுச்சு. முதல் வருஷம் எங்களுடைய வீட்டில் மாட்டுப் பொங்கல், அதனால் எங்களுக்கு இது ஒரு புது அனுபவம். எங்களால் முடிஞ்சதை செஞ்சுக்கிறோம். பாரம்பரியமாக எல்லோரும் மாட்டுப் பொங்கல் எப்படி வழிபடுறீங்கன்னு தெரியாது, வழிபட்டுட்டு வர்றீங்கன்னு தெரியாது. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் இப்போ நாங்கள் வந்து இந்த மாட்டுப் பொங்கலுக்கு உண்டான பசுமாடுகளை தயார்படுத்திட்டோம், அழகுபடுத்திட்டோம். இப்போ மாட்டுக்கு வந்து கொம்புக்கும் கூட வெள்ளை அதுக்கு சுண்ணாம்புக்கல் வாங்கிட்டு வந்து அதை மேலே வந்து கொம்புக்கு அடிச்சுட்ருக்குறோம், கல் சுண்ணாம்பு. அது கொஞ்சம் உமி அந்த ஒட்டுணிகள் எதுவும் தாக்காமல் இருக்கிறதுக்காக அடிக்கொன்று சொல்லியிருந்தாங்க. அதை இப்போ நம்ம செஞ்சுருக்குறோம். பாருங்கள் இப்போ எப்படியெல்லாம் குறும்பு பண்ணுது. ஆனால் சேட்டை ஜாஸ்தி குட்டையாக இருக்குதுன்னு நீங்கள் அசால்ட்டாக நினச்சிட வேண்டாம். இது 3.4 அடி தான் இருக்குது. நம்ம சாதாரணமாக பார்த்துக்கலாம். அப்படிங்கன்னா இது இழுவையோட வேகம் வந்து மிக கடினமானது. அதனால தான் கயிறையும் கூட நான் இப்போ பெருசாக போட்டுக்கிறேன். எங்களுக்கு இது பழகி போச்சு. இப்போ பெட்டனிமலாட்டு நாம் வளர்த்திட்டு இருக்கிறோம். மாட்டுப் பொங்கலை நீங்களும் கண்டு மகிழுங்க.